உங்கள் பிரச்சனத்தை தேடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, உங்கள் பிரச்சனத்தை நாடி வந்திருக்கிறோம். ஆமென். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அப்படியே கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். உள்ளத்தின் ஆழத்திலேருந்து ஸ்தோத்தரிப்போமா? உள்ளத்தின் ஆழத்திலேருந்து ஸ்தோத்தரிப்போமா? உள்ளத்தின் ஆழத்திலேருந்து ஸ்தோத்தரிப்போமா? உள்ளத்தின் ஆழத்திலேருந்து ஸ்தோத்தரிப்போமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆவியானவரை மகிமைப்படுத்தி, ஆவியான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவம் நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாட்சிமை உடையவரே, இந்த காலை நேரத்தில் அப்பா எங்களோடு இருந்தவர், இந்த மாலை பகுதியிலும் எங்களை நடத்த வல்லவராக இருக்கிறீர். உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறது, அதை நாங்கள் வாஞ்சிக்கிறோம், அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் வருவதற்கு முன்பாகவே எங்கே 2-3 பேர் கூடி வருகிறார்களோ அவர்கள் மத்தியில் வருவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தவர். நாங்கள் இங்கே வருவதற்கு முன்பாகவே உங்கள் பிரசன்னம் இங்கே இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். Our prayer this evening is, Father God, we just want you to dwell in our midst. Not only dwell in our midst, but Lord, take control of the service. இந்த மாலை ஆராதனை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நடத்தி தர வேண்டும். நாங்கள் இந்த இடத்தை விட்டு நாங்கள் வெளியே செல்லும் பொழுது ஏதோ ஒரு ஆண்டவரே கர்த்தாவே எப்படி வந்தோமோ அதே வண்ணமாய் செல்லாத படிக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை சுகந்தரித்து கொண்ட சுதந்திரவாளிகளாய், சமாதானத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் ஆண்டவரே நீர் எங்களை நடத்த வேண்டும் என்று செபிக்கிறோம் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பாவை துதிப்போமா? மகிமையின் தேவன், மகத்துவத்தின் தேவன், இரக்கத்தின் தேவன், நாட்களை நன்மை நாள் முடி சூட்டுகிறவர், இந்த மாதத்தில் கடைசி ஆராதனைக்கு வந்திருக்கிறோம். எவ்வளோ உண்மை உள்ள தேவனாக இருந்திருக்கிறார். 3 மாதங்களை முடிக்க இருக்கிறோம். அவர் உண்மை உள்ள தேவன், அவர் இரக்கங்களின் தேவன், அவர் மகிமையின் தேவன், மகத்துவத்தின் தேவன், ஒருவராய் பல அதிசயங்களை செய்பவரே. ஓ உமக்கு நன்றி ஆண்டவரே, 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 உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஓ ராதன தியாந்தனே தியாந்தனே ரியாந்தன மோரியாந்தனே தியாந்தனே சியாரவாக்க வரவா. ஆண்டவரே எங்க மத்தியில வாங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளாய் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாய் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். Father, we know one thing, that you are not always worried or bothered about the crowd. ஆண்டவரே, ஜனங்களை பார்ப்பதை காட்டிலும் நீர் எங்கள் உள்ளங்களை அறிந்த தேவனாய் இருக்கிறீர். அதனால் இந்த மாலை பொழுதில் எங்கள் உள்ளங்களை திறந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம். Oh Jesus, we worship you God, we worship you God. ஓ ஆவியானவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்பவரே, மாறாத தேவனே, மகத்துவம் நிறைந்தவரே, நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் இரக்கமுள்ளவர், நீடிய சாந்தமும் பொறுமையும் அன்பும் நிறைந்தவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி. முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன், உன்னதமானவரே, அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன், உன்னதமானவரே. முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன். சேர்த்து கொள்வோமா? அதிசயங்கள் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன், அதிசயமானவரே.
கரத்தை உயர்த்தி உன்னதமானவரே என் உறைவிடம் நீர்தானே உம்மை உயர்த்துகிறோம் வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் உம்மை போற்றுகிறோம் உயர்த்துகிறோம் உம்மை வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் உம்மை போற்றுகிறோம் முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன் உன்னதமா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம் அதிசயங்கள் எல்லாம் ஆண்டவரே பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியில் செய்யப்படுவதாக அவரை உயர்த்துவோமா? ஓ நீங்க ஆண்டவரை சோதிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா just connect, get connected. ஆண்டவரோடு இணைந்து கொள்ளுங்க. அவர் உங்களை நடத்துவார். இந்த மாலை ஆராதனை it is just like you just dwelling in his presence. அவர் உங்களை நடத்துவாராக. நாங்கள் நடத்துவதில்லை, அவர் உங்களை நடத்த வேண்டும். இந்த மாலை ஆராதனையில கொடுக்கிற முக்கியத்துவம் எதற்கு தெரியுமா? அவர் நம்மளை நடத்தணும். நம்ம அவரை ஆராதிக்க போறோம், நம்ம அவரை வாழ்த்துவோம். நாங்க ஒரு சில பாடல்கள் மாத்திரம் தான் பாடுவோம். ஆனா நீங்க ஆவியானவரால் நடத்தப்படணும். ஆவியானவர் உங்களோட இடைப்படணும். ஆவியானவர் உங்களோட பேச அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ரெண்டு கரங்களை உயர்த்தி உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.
சத்தமா உம்மை போற்றுகிறேன் உயர்த்து என்னது எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்மை வாழ்த்துகிறேன் ஆண்டவரே வணங்குகிறேன் இதை மாத்திரம் கேருபீன்களும் சேராபீன்களும் ஓய்வின்றி ஆண்டவரை துதித்து கொண்டு இந்த வேலையில நம்மளும் இந்த பூமியில செய்வோமா as we just join with the heavenly realms to worship you அந்த பரலோக தெய்வீக கூட்டத்தோடு சேர்ந்து நாங்கள் இந்த பூமியில உங்களை உயர்த்துகிறோம் அவருடைய மகிமை இந்த இடத்துல காணப்படுகிறது அதை நான் விசுவாசிக்கிறேன் அதை நான் உணர முடிகிறது எல்லாரும் சேர்ந்து கொண்டு வேதம் அவ்வாறு தானே சொல்லுகிறது பிரியமானவர்களே உன் தேவனாகிய கர்த்தரை நீ முழு இதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு நீ தொழுது கொள்வாயாக இந்த மாலை பொழுது அதை செய்ய டாடி வந்திருக்கிறேன் என் முழு இதயத்தோடு உண்மை நான் தேடி பார்க்க நான் வந்திருக்கிறப்பா நான் என் முழு இதயத்திலிருந்து உண்மை நான் ஆராதிக்க வந்திருக்கிறேன் with my full Lord full strength I have just come to worship you. May you be pleased in our worship this evening. இந்த மாலை பொழுதுல எங்களுடைய ஆராதனையில நீர் வாசம் செய்து எங்களுடைய ஆராதனையில பிரியமாயிருந்து ஆண்டவரே let this worship be pure incense which pleases your presence God. ஆண்டவரே எங்களுடைய ஆராதனை ஆண்டவரே ஒரு உகந்த வாசனைக்காய் தூபம் போல உமக்கு பிரியமாய் அது எழும்பட்டும் நீர் அதில் மகிமையிலே வாசம் செய்து மகத்துவத்திலே ஆண்டவரே நீதியிலே நிறைந்தவரே நீர் எங்களை ஆசீர்வதிக்க நாங்கள் வேண்டி நிற்கிறோம். We have come here to bless your name God. உம்மை வாழ்த்த வந்திருக்கிறோம். ஏனென்றால் நீர் எங்களை நடத்தி வந்த ஆண்டவரே பாதைகள் ஆண்டவரே வழிகள் ஆண்டவரே செய்த அற்புதங்கள் காண செய்த அதிசயங்கள் எண்ணி முடியாத நன்மைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உமக்கே துதி உமக்கே கனம் உமக்கே மகிமை எல்லா துதி உமக்கே செலுத்துகிறோம். நீர் பார்த்திரு இயேசுவின் நாமத்தில் வேண்டி நிற்கிறோம் எங்கள் பரிசுத்த நல்ல பிதாவே. நல்ல சத்தம் ஒரு ஆமென். இன்னும் கொஞ்சம் உற்சாகம் ஒரு ஆமென். சத்தம் வரலை ஆமென். அல்லேலூயா அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காலையில் ஒரு பாடலை பாடினோம், அது ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. மாலை பொழுதிலே அப்பாவுடைய நாம மகிமைக்காக நான் பாடி அப்பா உயர்த்துவோம். உம்மை நம்பி வந்தேனே உந்தன் பாதம் வந்தேனே உறுதியாய் பற்றி கொண்டேனே. மேஜர் ஒரு அருமையான ஒரு பாடல், அநேகருக்கு ஞாபகம் இருக்கும், அநேகர் மறந்திருப்பீங்க. ஆனால் அருமையான வரிகள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சேர்ந்து பாடுங்க. அப்பாவோட நாமம் மாத்திரம் மகிமை பெறுவதாக. உம்மை நம்பி வந்தேனே உந்தன் பாதம் வந்தேனே உறுதியாய் பற்றி கொண்டேன். பாடுங்க. உம்மை நம்பி வந்தேன்
இயேசுவே நீர் என் தெய்வமே. நல்ல சத்தமா அப்பாவை கூப்பிடுவோமா? என் தெய்வமே நீர் வருகிற காலம் மிக சமீபமே. முகத்தை பார்க்க என் இயேசுவே பாருங்க. வருகிற காலம் மிக சமீபமே. உம் முகத்தை பார்க்க என் இயேசுவே. உம் சித்தம் செய்திடணும், உமக்காக வாழ்ந்திடணும். என்னையே தருகிறேன் உருவாக்குமே. நீங்க பாருங்க, உமக்காக வாழ்ந்திடணும். நல்லா சிரிச்ச முகத்தோடு தருகிறேன் இயேசுவே. கரங்களை தட்டி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உடைந்து போன என் வாழ்வை தூக்கி எடுத்து உன்னதங்களில் உயர்த்தி வைத்து மகிமைப்படுத்தினேன். பாடுவோமா? உடைந்து போன என் வாழ்வை தூக்கி எடுத்து உன்னதங்களில் உயர்த்தி வைத்து மகிமைப்படுத்தினேன். நீர் மட்டும் பெருகணும் என் வாழ்விலே. என் ஆசை நீதானே என் இயேசுவே. பாடுவோமா? நீர் மட்டும் பெருகணும் எல்லாரும் என் வாழ்விலே. என் ஆசை நீதானே என் இயேசுவே. இயேசுவே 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 நீர் என் தெய்வமே. இயேசுவே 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 நீர் என் தெய்வமே. ஹல்லேலூயா. நல்ல சத்தமா ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கு? ஒரு காரியத்தை நான் உணர்ந்தது இன்னைக்கு காலை நேரத்தில் எதர்ச்சியாக வந்தது. என்ன அப்படின்னா, தாவீது அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு பேசுறது கூட யாருமே இல்லை. ஒரு ஆமேன்னு சொல்றீங்களா? ஏன்னா அவனுடைய வேலை என்னன்னா மந்தையை மேய்க்கணும். டெய்லி காலையில் அந்த மந்தையை கூட்டிட்டு அவன் பாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு மலைக்கோ காட்டுக்கோ எங்கேயாச்சும் போயிடுவான். ஆனால் போனால் அந்த நாள் முழுவதும் அவனுக்கு பேசுறதுக்கு யார் இருக்கா? அந்த மந்தைக்கிட்டேயா பேச முடியும்? ஆட்டுக்கிட்டேயா பேச முடியும்? இல்லை. ஆனால் ஒரு காரியத்தை அவன் உணர்ந்து கொண்டான். அவன் தேவனை துதிக்கிறவனாக இருந்தான். அல்லேலூயா. The beauty is that நான் இசைக்கருவி வாசிக்கும் போது சின்ன வயசுலலாம் இந்த பேட் வாசிக்கும் போது சொல்லுவேன், ஆண்டவர்கிட்ட ஒரு ஜெபம் பண்ணிட்டு தான் நான் வாசிப்பேன். என்ன சொல்லுவேன்னா, தாவீது யாழ் எடுத்து வாசிந்த போது இறங்கின தேவன், நாங்கள் வாசிக்கும் போது நீங்கள் இறங்கணும். ஒரு ஆமென் சொல்கிறீங்களா? அதுதான் என்னுடைய வாஞ்சியாக இருந்தது. அப்போது என்ன நடந்ததுன்னா,
அவன் யாழ் எடுத்து வாசித்து பாடும் பொழுது தேவன் இறங்கி வந்துடுவாராம். அப்போ அந்த அந்த நாள் முழுவதும் அவனுக்கு எப்படி போகுதுன்னே தெரியாது. ஒரு ஆமேன்னு சொல்கிறீங்களா? நல்லா சத்தமாக ஒரு ஆமேன்னு சொல்கிறீங்களா? அதை சொல்லிவிட்டு இன்னொரு சாட்சியும் சொன்னேன். என்னுடைய மகன் ஜூடாவை பார்க்கும்போது நான் அடிக்கடி ஐயா கிட்ட கேட்பேன், எப்படிப்பா அவனுக்கு அந்த பேரை வச்சிங்க அப்படின்னு கேட்பேன். ஜூடா, யூதா என்றால் துதி என்று அர்த்தம். அவனுக்கு அந்த பேரை வச்சாங்க அப்பா. அது என்னவோ தெரியல, அது எப்படி தீர்க்க தரிசனமாக ஆண்டவர் கொடுத்தது. அவன் ஒவ்வொரு நாளும் அவனை பாட விட்டீங்கன்னா நிறுத்த முடியாது, பாடிக்கொண்டே இருப்பான் தேவனுக்கு. நேற்று ப்ராக்டிஸ்க்கு, நேற்று சாயங்காலம் ப்ராக்டிஸ்க்கு வரும்போது தெரியாமல் கூட்டிகிட்டு வந்துட்டேன். நாங்கள் ப்ராக்டிஸ் ஆரம்பித்தோமோ இல்லையா, அவர் 5 பாட்டு பாடினார். பொறுமையாக மியூசிக் வாசிக்கிறவங்களும் வாசித்தாங்க. அதை முடிச்சப்புறம் தான் நாங்கள் ப்ராக்டிஸே ஆரம்பித்தோம். எதுக்கு இது சொல்கிறேன்னா, இது எதையும் எங்களை மேன்மைப்படுத்துவதற்காக அல்ல. தேவனை நாம் மேன்மைப்படுத்தும் பொழுது அவருடைய பிரச்சனை நம்மளை ஆளுகை செய்யும். ஒரு ஆமென் சொல்கிறீங்களா? அந்த அனாதையாய் விடப்பட்டிருந்த தாவீது, யாரும் பேச்சு துணைக்கு கூட யாரும் இல்லாமல் இருந்த தாவீதை ஆண்டவர் ராஜாவாய் மாற்றினார். சத்தம் வரலையே. அதனால நம்ம துதிக்க தெரிஞ்சிட்டோன்னு வைங்களேன். if you know to praise God, அவருடைய துதி என் வாயிலே இருக்கும் என்று சொல்லது போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என்ன. ஒரு ஆமென் சொல்றீங்களா? நல்ல சத்தம் ஒரு ஆமென் சொல்றீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போ என்ன தெரியுமா, அவருடைய துதி எப்பொழுதுமே நம்ம நாவல் இருக்கும். இந்த மாதிரி பாடலாம் நீங்கள் பாடிக்கிட்டே இருக்கலாம். சமைக்கிறீங்களோ, வண்டி ஓட்டுறீங்களோ, எது பண்ணாலும் நீங்கள் ஆண்டவரை துதிச்சு கொண்டே இருங்களேன். அவர் பிரசன்னை இறங்கி வரும், அவர் தேற்றுவார். நம்மளுக்கு யாருமே இல்லாமல் இருக்கலாம். சில நேரத்தில் we feel that we don't have even a proper person to share our feelings. நம்முடைய இமோஷன்ஸை, நம்முடைய ஃபீலிங்ஸை சொல்கிறது கூட யாருமே இருக்க மாட்டாங்க. சில நேரத்தில் தனித்து விடப்பட்டிருப்போம். ஆனால் ஆவியானவர் சொல்கிறாரு, அந்த இடத்துல தாவீதுக்கு இருந்த அனுபவம். இன்றைக்காவது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், நிறைய சூழ்நிலைகள் இருக்குது. யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி பேசலாம், கரெக்டாக இல்லையாங்க? இப்போ ஃபோன் இருக்குது, ஃபோனு தான் பாதி நேரத்தை நம்மளை ஆளுகை செய்யுது. ஆண்டோடைய பிரச்சனை ஆளுகை செய்தோ இல்லையோ, இந்த செல்ஃபோன் வந்து நம்மளை ஆளுகை செய்யுது. சோத்திரம், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆனால் தாவீதுக்கு அந்த நேரத்தில் அதெல்லாம் கிடையாது, ஃபோன் கூட கிடையாது. யாரையும் பேசுறதுக்கு, அழைச்சி பேசுவதற்கோ, அவங்களோட பழகுவதற்கோ, இல்லை சிரிக்கிறதுக்கோ, இல்லை அவனுடைய வேதனையை சொல்லுவதற்கோ, அழுவதற்கோ யாருமே இல்லைங்க. ஆனால் அவனோட இருந்ததெல்லாம் தேவ பிரசனம். நல்ல சத்தம் ஒரு ஆமென். அந்த தேவ பிரசனம் அவனை ஆசீர்வதித்தது, அவனை பெருக பண்ணிட்டு. ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த இவர் சாமுவேல் வராரு, தீர்க்கதரிசி வராரு, ராஜாவா அபிஷேகம் பண்ண வராரு. எல்லாரையும் பார்க்குறாரு, பக்கத்தில் போகிறாரு, ஒருத்தரை பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, எப்பா இவரா? ஆண்டவர்கிட்ட கேட்குறான். என்ன சொல்கிறாரு? இல்லை, எல்லாரையும் பார்த்தாச்சு. அப்புறம் திருப்பி கேட்குறாரு, எப்பா ஜெஸ்ஸி வேற யாராவது இருக்காங்களா? ஆண்டவர் யாரையுமே காட்டல. இவங்கெல்லாம் போர் வீரர்கள், நல்லா திடகாத்திரமா ஸ்மார்ட்டா இருக்கிறாங்க. அப்பாவே மறந்துட்டாரு. அப்பா சொல்றாரு, ஆமா ஆமா ஆமா, ஒரு பையன் எங்க இருக்கான்? காட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஆடை மேய்ச்சிட்டு இருக்கிறான். உடனே சாமுவேல் சொல்றாரு, அவனை கூட்டிட்டு வான்றாரு. நடந்தது என்னன்னு உங்களுக்கு தெரியும். வந்தான், சின்ன பையன், சிறு பையன் வந்தான். ஆண்டவர் அவனை அபிஷேகித்தார். சத்தமோ ஆமென். பிரியமான தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும், உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய பிரைஸ் தி லார்ட், உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் ஒன்னே ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவரை மேன்மைப்படுத்தும் பொழுது அவர் நம்மளை மேன்மைப்படுத்த போதுமான வல்லமை உள்ள நல்ல தகப்பனாக இருக்கிறார். ஆமென் ஆமென். இன்னொரு முறை இந்த பாடலை பாடி அப்பா உயர்த்திட்டு அப்படியே நம்ம ஆண்டவருடைய ஆராதனைக்குள்ள கலந்து செல்வோம். உம்மை நம்பி வந்தேனே, உந்தன் பாதம் வந்தேனே, உறுதியாய் பற்றி கொண்டே. உன்னை நம்பி வந்தேன், ஏசப்பா போற்றிட
வருகிற காலம் மிக சமீபமே. முகத்தை பார்க்கணும் என் இயேசுவே. பாடுவோமா? நீர் வருகிற காலம் என் சமீபமே. உம் முகத்தை பார்க்கணும் என் இயேசுவே. உம் சித்தம் செய்திட உமக்காக வாழ்ந்திட. ஆமாப்பா. என்னை அருகிலே ஒரு வாக்குமே. உம் சித்தம் செய்திட உமக்காக வாழ்ந்திட. என்னை அருகிலே ஒரு வாக்குமே. இயேசுவே, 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 நீர் என் தெய்வமே. அப்படியே இருக்கட்டான இடத்துல எழுந்து நின்று அப்படியே நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போமா? இயேசுவே, நீர் என் தெய்வமே. உம்மை நம்பி வந்தேனே, உந்தன் பாதம் வந்தேனே, உறுதியாய் பற்றி கொண்டேன். இந்த வார்த்தைகளை உணர்ந்து உம்மை நம்பி வந்தேனே, உந்தன் பாதம் வந்தேனே, உறுதியாய் பற்றிக் கொண்டேன். உம்மை உயர்த்திட உம்மை போற்றிட நாவுகள் போதாதையா. உம்மை உயர்த்திட உம்மை போற்றிட. கடைசி முறையா 2 கரங்களை உயர்த்தி இயேசுவே, நல்ல கரங்களை அசைத்து இயேசுவே, நீர் என் தெய்வமே. இயேசுவே, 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 நீர் என் தெய்வமே. என் தெய்வமே. நல்ல கரங்களை தட்டி அப்பாக்கு நாமத்தை மகிமைப்படுத்தி, அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நம்பி வந்தேன் ஆண்டவரே, உந்தன் பாதம் வந்தேன் ஆண்டவரே. அப்பா உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறேன். ஓ உமக்கு நன்றி, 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 உமக்கு நன்றி ஆண்டவரே. ஓ hallelujah Jesus. ஆண்டவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. உம்மை உயர்த்தி உயர்த்தி என் உள்ளம் மகிழும் தையா. உம்மை நோக்கி பார்த்து என் இதயம் நல்ல சத்தமா உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா. என் இதயம் தையா. சொல்வோம் அவரை பார்த்து, கரம் பிடித்து நடத்துகிறீர் காலமெல்லாம் சுமக்கின்றீர்.
ரெண்டு கரங்களை உயர்த்தி நன்றி நன்றி உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா உம்மை நோக்கி பார்த்து இதயம் உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா. அப்பாவோட பேசுங்க, அப்பாவோட பேசுங்க. ஓ ரகதானா சகமரகதானா சபதா இதயம் ஆமென். கண்ணீரெல்லாம் துடைக்கின்றீ காயமெல்லாம் ஆற்றுகிறீ நீங்க பாடுங்க. அவர் துடைக்கிற தேவன். அப்பா எத்தனை கண்ணீர்களை துடைத்திருக்கிறீர் ஆண்டவரே. என் காயங்கள் எல்லாம் ஆண்டவரை நீர் ஆற்றி இருக்கிறீர் அல்லவா. நன்றி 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 உம்மை உயர்த்தி உயர்த்தி Yes, Father. Yes, அவரை பார்த்து சொல்வோமா. நல்லவரே வல்லவரே காண்பவரே எல்லாரும் சேர்ந்து கொண்டு அவரை பார்த்து நல்லவரே காப்பவரே நன்றி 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 நன்றி. ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆமென். நன்றி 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 நன்றி. எப்படியெல்லாம் எங்களை தப்பு வச்சீங்க ஆண்டவரே. எப்படியெல்லாம் என் தேவைகளை சந்தித்தீங்க ஆண்டவரே. என்னால விவரிக்கவே முடியாதப்பா. No one can ever fathom whatever you've done, God. There's no words. ஆண்டவரே ஒரு வார்த்தைகள் வார்த்தையினால் வர்ணிக்கவே முடியாதப்பா நீர் செய்த நன்மைகளை. என் வாழ்நாள் முழுவதும் நான் நன்றி செலுத்தினாலும் நீர் செய்த நன்மைகளுக்கு அது ஈடே ஆகாத ஆண்டவரே. அப்படியே அவருடைய பிரச்சனத்தை உணர்ந்தவர்களா ஆண்டவரே. கர்த்தாவே நீர் எனக்கு அதிசயமான காரியங்களை செய்ய நீர் வல்ல தேவனாய் இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி உமக்கு நன்றி
உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன். யெசையா ஸ்தோத்திரம், யெசையா ஸ்தோத்திரம், யெசையா ஸ்தோத்திரம். உள்ளத்தின் ஆழத்தில் யெசையா ஸ்தோத்திரம். உலகம் வெறுக்கையில் நீரோ அப்பா எத்தனை பெரிய தேவன். உலகம், இந்த உலகம் உங்களை வெறுக்கலாம் பிரியமானவர்களே, ஆனால் தேவன் உங்களை அழைக்கிற ஒரு தேச கர்த்தர் உண்டு. உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை சொல்லுவோம் அவரை பார்த்து. உமது அந்த வெறுப்பை மறக்கின்றேன். உம்மை நோக்கி, உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன். கண்ணின் மணி போல என்னை காக்கின்றேன். சொல்லுவோம் அவரை பார்த்து. ஓ கண்ணின் மணி போல என்னை காக்கின்றேன். உமது சமூகமே தினம் எனக்கு தீபமே. ஓ உமது எல்லாரும் சேர்த்து கொள்வோமா? உம்மை நோக்கி பார் நம்மை அப்பா பார்த்து ஒப்பற்ற இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லாம இருக்கிறீங்களா? அவர் உங்களுக்கு செல்வமாய் இருக்கிறார். சத்தத்தை உயர்த்தி ஒப்பற்ற உம்மில் மகிழ்கிறேன், உம்மில் மகிழ்கின்றேன். நான் என்னை மறக்கின்றேன். உம்மில்
நீரே என் செல்வம், ஒப்பற்ற என் செல்வம் ஆண்டவரே. கர்த்தாவே, கர்த்தாவே, நீர் எத்தனை பாக்கியமும் மகிமையும் மகத்துவமும் நிறைந்தவராயிருக்கிறீர். உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு கிருபை கொடுத்திருக்க ஆண்டவரே. இந்த 3வது மாதத்தை முடிக்க இருக்கிறோம். We have come to the close of the 3rd month, God, and you have been so gracious and faithful. இந்த 3 மாதங்கள் இந்த 27ஆம் தேதி வரைக்கும் நீர் உண்மை உள்ள தேவனாக இருந்திருக்கிறேன். எத்தனை பேர் சத்தம் ஒரு ஆமென் சொல்ல முடியும்? நீர் என்னை போஷித்தீர், அதற்காக நான் ஸ்தோத்திரிக்கிறேன். நீர் என்னை உடுத்துவித்தீர், அதற்காக நான் ஸ்தோத்திரிக்கிறேன். என் தேவைகள் உம்முடைய கரத்தினால் சந்திக்கப்பட்டதுக்காக உமக்கு நான் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய திருப்பாதத்தை நம்பி வந்தவர்கள் அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு செல்லுவதற்கு ஆவியானவர் அனுக்கிரகம் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் அந்த அனுக்கிரகத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆண்டவருடைய பாதத்தில், ஆண்டவரே, இன்னைக்கு எனக்கு இன்னும் இந்த மாதத்தில், இந்த மாதத்தை முடிக்கவும் புதிய மாதத்தை ஆரம்பிக்கவும் கிருபை வேணும் டாடி. இந்த வருஷத்தை முடிக்க கிருபை வேணும் டாடின்னு சொல்றவங்க மாத்திரம் 2 கரங்களை உயர்த்தி, 2 கரங்களை உயர்த்தி, திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நீரை இயேசுவே, தாமதன்பை கண்டடைந்தே, தேவ சமூகத்திலே தாமதன்பை கண்டடைந்தே, தேவ சமூகத்திலே திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நீரை இயேசுவே, தாமதன்பை கண்டடைந்தே, தாமதன்பை கண்டடைந்தே, தேவ சமூகத்திலே இளைப்பாறுதல் தாரும் தேவா, களைத்தோரை தேடிடுமே, சத்தம் உயர்த்தி இளைப்பாறுதல்
செய்திருக்கிறேன். இன்னும் உம்முடைய கிருபையை வேண்டி நிற்கிறோம். எங்களை உம்முடைய கிருபையினால் நிறைத்து இந்த 3வது மாதத்தை முடித்து 4வது மாதத்துக்குள்ளே நாங்கள் பிரவேசிக்கும் பொழுது உங்க பிரசனம் எங்களை ஆளுகை செய்யட்டும். உங்க கிருபை, உங்க ஆண்டவரே தயவு, உங்க அன்பு மென்மையாயிருந்து எங்களை நடத்தட்டும். மீதியுள்ள காரியங்கள் எல்லாவற்றையும் உடைய பொறுப்பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தூய பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம் மகிமை பெற வல்ல தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் மகிமை பெறுவீராக. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் வேண்டி நிற்கிறோம் எங்கள் பரிசுத்த நல்ல பிதாவே. எல்லாரும் சேர்ந்து சத்தமா, இன்னும் கொஞ்சம் சத்தமா ஒரு ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்ற வண்ணமாக அப்படியே வேகமாக நம் தேவனுக்கு காணிக்கை செலுத்தி விட்டு நாம் அவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். சிஸ்டர் ஜோஸ்பின் அவர்கள் ஒரு பாடலை பாடும் பொழுது நம் அவனுடைய நாம மகிமைக்காக காணிக்கைகளை செலுத்துவோம். ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் காணிக்கையை எடுத்து வைத்துக் கொள்வோம். நாம் செபித்து ஆண்டவருக்கு கொடுப்போம். கிருபையின் தகப்பனே, உம்முடைய இரக்கத்தை கொண்டு உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நிற்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர், நீர் எங்களை அழைத்தவர், நீர் உண்மை உள்ளவர். கரத்தை ஆசீர்வதித்திருக்கிறீரே, ஸ்தோத்திரம். பழுகி பெருக பண்ணி தேவைகளை சந்தித்து புதிய மாதத்துக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது புதிய ஆசீர்வாதங்களை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுகந்தரித்துக் கொள்ள ஆவியானவர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் வேண்டி நிற்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.